Hare Krishna. Warm welcome to அனைவருக்கும் Hare Krishna. Warm welcome to today's Brahma Sanghita class. Mute பண்ணிக்கோங்க மாதாஜி, ரொம்ப சவுண்ட் வருது. Hare Krishna. எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். Hare Krishna. நம்ம இன்னைக்கு வந்து பிரம்ம சங்கீதை 2வது ஸ்லோகத்துல இருந்து 4வது ஸ்லோகம் வரையும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்ம பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्तं विदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदा सगगण ललिता श्रीविशाखान्वितांस हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम ராம ராம ஹரே ஹரே. இருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய மிக பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். சோ நம்ம பிரம்ம சங்கீதை எப்படி மாதாஜி பாக்குறது? இத நான் அனுப்பிச்சு விடுறேன் மாதாஜி, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து நேற்று எதை பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் இன்ட்ரோடக்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து 2, 3, 4வது ஸ்லோகம் பார்க்கலாம். ஸோ இந்த நேற்று வந்து என்ன பார்த்தோன்றதை ஃபாஸ்ட்டாக ரீகேப் பண்ணிக்கலாம். ஈஸ்வரः பரமகிருஷ்ணः சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வ காரண காரணம் படிச்சோம் இல்லைங்களா? ஈஸ்வரன்னா என்ன? கண்ட்ரோல் படுத்துவர், கட்டுப்படுத்துபவர் இல்லையா? அவர் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர். நம்ம எல்லாம் வந்து ஒரு சும்மா இல்லையா? நம்ம எல்லாம் வந்து ஒரு லிமிட்டுக்குள்ள தான் நம்ம வீட்டு நம்ம வேலை செய்யறோம், அவ்வளவுதான். அவர் வந்து இந்த எல்லா ஜகத்தண்ட கோடிக்கு இருக்கிற யூனிவர்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவர் பகவான் கிருஷ்ணர் பரமக. அதனாலதான் அவரை சுப்ரீம் சொல்றோம். கிருஷ்ணான்ற வார்த்தைக்கு என்ன பொருள் பார்த்தோம்? கிருஷ்ணான்னா ரெண்டா பிரிச்சோம் அந்த வார்த்தையை. கிருஷ்ணான்னா அட்ராக்டிவ், நான் என்ன சொன்னோம்? ஸ்பிரிச்சுவல் ப்ரெஷர். இது ரெண்டும் சேர்த்தா கிருஷ்ணா. அதனால வந்து என்ன பொருள் வந்து பாத்தீங்கன்னா அப்சல்யூட் ட்ரூத்ன்றத பார்த்தோம். சச்சிதானந்த விக்கிரக, அவர் வந்து பர்சனல் ஃபார்ம்ல இருக்காரு, அந்த உருவ ரூபத்துல இருக்காரு. அவர் எதை மாதிரி இருக்காருன்னா சச்சித் ஆனந்தம், அதாவது ஃபுல் ஆஃப் நாலேஜ், எட்டர்னல். சச்சன்னா எட்டர்னல், சித்துன்னா
மூணு விஷயங்கள் வருது இல்லைங்களா? எட்டர்னல், நாலேஜ் அண்ட் சந்தோஷம். இந்த மூணு இருக்கிறதா அவரு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அனாதிர் ஆதிர், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தொடக்கமா இருக்கிறார் இல்லையா? ஆதிர் அவர் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறார், அதுக்கு முன்னாடி எதையுமே இல்லை, அவரால் தான் எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணதுன்றதை பார்த்தோம். கோவிந்தக இந்த இடத்துல வந்து இந்த ஸ்லோகத்துல ரெண்டு பேர் கொடுக்குறாங்க கிருஷ்ணர் பகவானுக்கு. ஒன்று கிருஷ்ணா, இன்னொன்று கோவிந்தக. கோவிந்தான்னா நம்ம ரெண்டு அர்த்தம் பார்த்தோம். கோன்னா வந்து பசுக்கள், இன்னொன்று வந்து புலன்கள். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுனால அவரை கோவிந்தான்னு சொல்றோம். புலன்களை கண்ட்ரோல் பண்றதுனால பசுகளுக்கு சந்தோஷம் கொடுக்கறதுனால கோவிந்தானும் பார்த்தோம். அப்புறம் வந்து கோபஸ்திரிகளுக்கெல்லாம் வந்து பிரியமானவரா ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாரு இல்லையா? அதனால கோபாலான்றதும் பார்த்தோம். சர்வ காரண காரணம், எல்லாத்துக்கும் வந்து காரணமா இருக்கிறது அவர் தான். அவர் இல்லை, இஸ் அ காஸ் ஃபார் ஆல் த காசஸ், காரணங்களுக்கு எல்லாத்துக்கும் காரணமா இருக்காருன்றதை நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த இதுவோட நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். ஸோ இது வந்து சில கேள்விகள் நம்ம புரிதல் எப்படி இருக்கு. பிரம்ம சம்ஹிதை யாருக்கு கிடைச்சிச்சு, எங்க கிடைச்சிச்சு? யாராவது பதில் சொல்லுங்க. யாருக்கு கிடைச்சது, எங்க கிடைச்சது? சரி, இந்த கோவில் ஏதோ சொன்னீங்களே தமிழ்நாட்டுல, திருவகிந்தபுரமா? இல்லையே. திருவட்டாறு. ஆன்சர் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. திருவட்டாறு மாதாஜி. திருவட்டார். ஆனா திருவட்டார் இடத்துல வந்து ஆதிகேசவ கோயில். யாருக்கு கிடைச்சிச்சு? ஆதிகேசவர். யாருக்கு கிடைச்சிச்சு? அவர் யாருக்கு கொடுத்தாங்க? சைத்தன்ய மகாபிரபு போறப்போ அவர் யாருக்கு எடுத்துட்டு போய் கொடுத்தாரு? ஜீவ கோசாமி கையில கொடுத்தாரு. ஓகேவா? சோ இது நம்ம படிச்சிட்டு இருக்கிறது யார் எழுதுனது? பக்தி சித்தாந்த சத்குரு. ஓகே. சோ பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம சம்ஹிதை பாத்தீங்கன்னா நிறைய ஜீவ கோசாமி வந்து பாத்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்ல எழுதினாரு. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் இங்கிலீஷ்ல எழுதினாரு. அவரோட இங்கிலீஷே வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்குமா. ஈவன் பிரிட்டிஷ் பீப்புள் கூட பாத்தீங்கன்னா ஒரு டிக்ஷனரி வச்சுதான் பொருள் பார்ப்பாங்களா, அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டா இருக்குமா. அப்புறம் அவர் வந்து சிம்பிளிஃபைடு பண்ணி கொடுத்தாங்கன்ற சொல்றாங்க. அப்புறம் வந்து பக்தி வினோத் தாக்கூர், சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரோட அப்பாவும் இதுக்கு வந்து எழுதியிருக்காரு உரை. அது வந்து பெங்கால்ல இருந்துச்சு. ஓகேங்களா? சோ இது மாதிரி 4 பேர் வந்து இதுக்கு வந்து ஜீவ கோசாமி, பக்தி சித்தாந்த் சரஸ்வதி தாக்கூர், பக்தி வினோத் தாக்கூர், இவங்கெல்லாம் வந்து கமெண்டரி எழுதியிருக்காங்க. ஓகே. சோ மொத்தம் வந்து எத்தனை சாப்டர்ஸ் இருக்கு பிரம்ம சம்ஹிதை பிரம்மா பாடும்போது? அவர் 100 படி இருக்காரு, ஆனா நமக்கு கிடைச்சது கம்மிதான். எது 5வது சாப்டர் தான் கிடைச்சிச்சு. 62 ஸ்லோகங்கள். 5வது சாப்டர்ல 62 ஸ்லோகம் மாத்திரம் தான். ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது பிரம்மாக்கு எப்படி ஞானம் கிடைச்சிச்சு? யார் வந்து கொடுத்தாங்க? கிருஷ்ணரே கொடுத்தாரு. கர்ப்போத கசாய விஷ்ணு, சரஸ்வதி தேவி வந்து காயத்ரி. சொன்னேன் இல்லைங்களா? ஆமா மாதாஜி, காயத்ரி காம பீஜ மந்திரம். ஹரே கிருஷ்ணா. என்ன மந்திரம் மாதாஜி? காம பீஜ மந்திரம். ஓகேவா? காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரம். ஓகே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து கிருஷ்ணருடைய தன்மைகளை பத்தி பார்த்தோம். ஓகேவா? இன்னைக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா அவருடைய இருப்பிடத்தை பார்க்க போறோம். அவர் எங்க இருக்கிறாரு, அந்த இடம் வந்து எப்படி இருக்குது, யார் யார் இருக்காங்க, என்ன விசேஷன்றத வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? சஹஸ்ர பத்ர கமலம் கோகுலாக்கியம் மகத் பதம் தத்கார்ணிகாரம் தத்தாமா தத் அனந்தம் சம்பவம். சஹஸ்ர பத்ர கமலம், ஒவ்வொரு வார்த்தையா நம்ம போலாம். சோ சஹஸ்ரன்னு நமக்கு தெரியும், 1000 இதழ்கள் கொண்ட தாமரைப்பூ. பத்ர இதழ்கள், கமலம்னா தாமரைப்பூ இல்லையா? சோ இந்த அவரோட இருக்கிற இடம் வந்து சகஸ்ர பத்ர கமலம் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா கோகுலாக்கியம் சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அந்த இடம் வந்து எப்படியாப்பட்ட இடம் பாத்தீங்கன்னா மகத் பதம். மகத்னா நிரந்தரமானது, எப்பவுமே இருக்கக்கூடிய இடம். ஸ்டேஷன், பதம்னா இடம். ஓகே. மகத்துன்னு எப்பயும் இருக்கிறது, சூப்பர் எக்ஸலன்ட்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க வேற என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து தத் கர்ணிகாரம் தத்தாமா. கர்ணிகாரம்னா நடுவுல இந்த தாமரை, நம்ம எல்லாம் மலர் பறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து இதழ்கள் இருக்கும், நடுவுல ஒரு இடம் இருக்கும் இல்லையா? அது வந்து கரோலான்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவோம் இல்லைங்களா? நடுவுல தமிழ்ல யாராவது சொல்லுங்க. நடுவுல இருக்கும் இல்ல ஒரு இடம், அங்க வந்து சின்ன சின்னதா எல்லோ கலர்ல இருக்கும். இது விதை, அதாவது மொக்குன்னு சொல்றாங்கல்ல, தாமரையில நடுவுல இருக்கக்கூடிய பாகம், அதோட வகரண்டம்.
அது மகரந்தம் இருக்கிற இடத்தை மகரந்த குறிக்கும். மேல இருக்கு மேல மாதாஜி. இருக்கும் மகரந்த இடம் இருக்கிற இடத்துல முதல்ல நடுவுன்னு வந்து சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு பூவுல வந்து புள்ளி வெட்டம், அடுத்து அல்லி வெட்டம், அடுத்து வந்து அந்த சூழ் தண்டு, அதுக்கு மேலதான் அதெல்லாம் வந்து வேணாம் மாதாஜி. மகரம். ஹரே கிருஷ்ணா. கேட்ட இல்ல கேள்வி மாதாஜி, மாத்திர பதில். நடுவுல சொல்லுங்க. இருக்கிறது இல்லையா, இங்கிலீஷ்ல கரோலான்னு சொல்லுவோம். நம்ம பார்க்கலாம். அதை நீங்க சித்ரா மாதாஜி நீங்க சொன்னீங்களா, அந்த மகரந்தம் இருக்கிற இடத்த பேரு என்னன்னு தான் கேள்வி. ஓகேவா? சோ அந்த இடத்துல வந்து யார் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்த தான் வந்து கோகுலான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அது என்ன மாதிரி இடம் பாத்தீங்கன்னா, அனந்த் அம்சா. அது யாரால உருவாக்கப்பட்டது? அனந்தான்னா இங்க இடத்துல யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பலராமரை குறிக்குது. நமக்கெல்லாம் தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணர் தான் வந்தாரு. கிருஷ்ணர் வந்து என்ன ஆனாருன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய விரிவங்கம் யாரு? கிருஷ்ணர் கிட்ட இருந்த விரிவங்கம் யாரு மாதாஜி? பலராமன். பலராமர். சூப்பர். பலராமர் கிட்ட இருந்து பலராமர், அப்புறம் மறுபடியும் ஒரு தேர்ட் எக்ஸ்பான்ஷன் பிரத்யும்னர், நாலாவது வந்து அனிருத்தர். இதெல்லாம் வந்து அனிருத்து, அப்புறம் 4 வசுதேவர். எக்ஸ்பான்ஷன். ஓகேவா? சோ கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்த எக்ஸ்பான்ஷன். சோ இந்த இதுவை வந்து யார் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தத் அனந்தம்ச. சோ இங்க வந்து யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பலராமரை குறிக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சம்பவம் இது மாதிரி ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை ஒன்னொன்னா படிக்கலாம் நம்ம. சோ ஹரே கிருஷ்ணா. அந்த டிரான்ஸ்லேஷன் யாராவது வாசிங்க மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க இந்த மாதாஜி. இரண்டாவது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணரின் ஆன்மீக லீலைகள் மாதாஜி என்ன நடைபெற்ற வாசிக்கிறீங்க? ரெண்டாவது பதவுரை வாசிக்கிறார். அதுவரை மாதாஜி. அதான டிரான்ஸ்லேஷன். மாதாஜி. டிரான்ஸ்லேஷன். தென்னிரு இதுவா மாதாஜி? வானுலகில் உங்களுக்கு தெரியும், the spiritual place of transcendental pastimes of Krishnaன்னு இருக்கு பாருங்க மாதாஜி. இங்கிலீஷ்ல வாசிக்க சொல்றாங்க மாதாஜி. அவங்க அப்படி இல்ல, தமிழ் தமிழ்ல இருந்தா வாசிக்கிறாங்க. கூட வாசிங்க, பிரச்சனை இல்ல. தமிழ்ல தான் அவங்க வாசிக்கிறாங்க மாதாஜி. வாசிங்க. பதவுரை வாசிக்கிறாங்க. தமிழ்ல வாசிங்க. வேற மாதிரி இருக்கு, இது உங்களுக்கு வேற மாதிரி இருக்கு. நீங்க ஓகே. நீங்க சொல்றதே வேலையா இருக்கு. சரி, இங்கிலீஷ்ல வாசிங்க மாதாஜி. இல்ல நீங்க தமிழ்ல வாசிங்க வாசிங்க மாதாஜி. மாதாஜி. தமிழ்ல வாசிங்க. இந்த பதவுரையில இதுவா என்ன மாதாஜி? இருக்குன்னா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, இந்த இரண்டாவது அவங்களே ஸ்லோகத்தில் படிக்கட்டும். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இரண்டாவது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணரின் ஆன்மீக லீலைகள் நடைபெற்ற ஆன்மீக இருப்பிடம் போற்றப்படுகின்றது. கோகுலம் என்ற பகவான் கிருஷ்ணரின் வசிப்பிடம் 1000 பூவிதழ்கள் படர்ந்தது போன்றது. தாமரை தண்டாகிய கோகுலத்தில் தாமரை பூ சூர்ப்பையில் இருப்பது போல் கிருஷ்ணர் வசிக்கின்றார். தெளிவுரை. வானுலகில் பகவான் கிருஷ்ணரின் உறைவிடம் கோகுலம். வையத்தில் கோகுலம் சிருஷ்டிக்கப்பட்ட ஜட உலகம் அல்ல. பகவானின் கோகுலத்தில் அளப்பில்லா தன்மை, அவரது அளப்பில்லா சக்தியும் அவரது தோற்றத்தையும் காட்டுவது ஆகும். இந்த அளப்பில்லா சக்தி பலதேவன். பலதேவன் 2 தன்மைகளை கொண்டவர். ஒன்று முடிவற்ற ஆன்மீக வடிவம் கொண்டவர், மற்றொன்று ஜட பொருட்கள் நிரம்பி இருப்பதாக பறந்து விரிந்து இடம் கொடுப்பவர். பகவான் கிருஷ்ணரை சக்கர வடிவ சக்தியாக எடுத்துக்கொண்டால் இந்த சக்கரத்தின் ஒரு ஆரம் இந்த பிரபஞ்சம் மீறி 3/4 பகுதி அழிவற்றது, நிரந்தரமானது, ஆன்மீகமயமானது, பரமனின் ஆளுமை நிரம்பியது. இப்படி பறந்து விரிந்த அண்டம் வரம்பற்ற ஜட வையம் போல் வரையறை கொண்டது அல்ல. இங்குதான் கோகுலம் உள்ளது. கோகுலமும் கோலாகலம் போன்றதுதான். கோலாகலம் ஆன்மீகத்தின் ஒரு பகுதி என்றால் கோகுலம் லௌகிகத்தின் ஒரு பகுதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்க இருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. வாசிக்குவா மாதாஜி? இருங்க அந்த எக்ஸ்பிளனேஷன் முடிச்சிடலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 வேர்டு யூஸ் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா. கோகுல
கோகுல கோலாக்கா. ஓகேவா? ஸோ இங்க இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா எது மாதிரி இருக்குன்னு பாத்தீங்கன்னா 1000 இதழ்கள் கொண்ட தாமரை பூ. ஓகேவா? அது மாதிரி இருக்கு. அந்த நடுவுல இருக்கிற இடத்துல வந்து யார் இருக்காங்கன்னா ராதா ராணி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல வச்சுக்கோங்களேன், இவர் வந்து இடத்துல வந்து ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும் நம்ம. ஏகபதா விபூதி அண்ட் திரிபதா விபூதின்னு சொல்லிட்டு. ஏகபதா விபூதின்னா இந்த பௌதீக வேர்ல்டு, மெட்டீரியல் வேர்ல்டு, இந்த பௌதீக உலகம். ஓகேவா? இந்த பௌதீக உலகம் பார்த்தீங்கன்னா 1/4 தான் இருக்கும். வேறஸ் அங்க வந்து ஆன்மீக லோகம் பார்த்தீங்கன்னா 3/4 இருக்கும். அதனால தான் திரிபதா விபூதின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இதை வந்து யாரால படைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜட உலகம் எல்லாம் வந்து கடவுள்கிட்ட இருந்து வந்த இன்ஃபீரியர் எனர்ஜி, தாழ்த்தப்பட்ட சக்தியால வந்து இது படைக்கப்பட்டார். ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணர் கிட்ட இருந்து நம்ம சொன்னோம். இப்போ இமீடியட் எக்ஸ்பான்ஷன் வந்து பலராமருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனந்த் தம்சான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஸ்லோகத்துல வேர்டு யூஸ் பண்ணாங்க இல்லையா, அனந்த் தம்சா அப்படின்னு சொல்லிட்டு. தத் அனந்த் தம்சா அவர் வந்து என்ன பண்றாருன்னா சம்பவம் இந்த உலகத்தை வந்து சிருஷ்டி பண்றார். அதுல வந்து 2 உலகம், அது வந்து மேலோக லோகம், அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, கீழே இருக்கிற லோகம் மெட்டீரியல் வேர்ல்டு. ஓகேவா? இது அவர் கிரியேட் பண்ணும்போது இது வந்து ஜடவா இருக்குது, இங்க பஞ்ச பூதங்களால நிரம்பி இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு சிதானந்தவா இருக்குது. சிதானந்தா. ஓகே, சிதானந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த கோலோகல விருந்தாவனத்தை கோகுலவன் நம்ம வந்து கன்ஃபியூஷன் பண்ணிக்க கூடாது. இதுக்கு எதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்ன்றதை நம்ம பார்த்துக்கணும். இந்த மதுரை மண்டலத்தில் உத்தரப்பிரதேசில் இருக்க மதுரை மண்டலத்தில் இருக்கிற வந்து கோகுலா, இது வந்து நம்மளுடைய புலன்களால் பார்க்க முடியும் இல்லையா. அதே கோலோகலா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக லோகத்தில் இருக்குது. அது எப்படிப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நித்தியமானது. ஓகேவா? அது நித்தியமானது, எப்பவுமே இருக்கும், அது எட்டர்னல். அப்புறம் வந்து அன்லிமிட்டெட், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அடங்காததுன்றதை பார்த்தோம். அது எப்பவுமே அழியாது, வித்தவுட் டிட்டோரியேஷன் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எல்லாமே பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ் ஆஃப் லிவிங் கண்டிஷன் இருப்பாங்க எல்லாருமே. அங்கே இருக்கவங்க எல்லாம் வந்து பர்ஃபெக்டா. இங்க வந்து இது எல்லாம் இப்போ என்னெல்லாம் பாயிண்ட் சொன்னோமோ அதெல்லாம் உள்டா. இங்க அது நித்தியம் சொன்னோம், இது வந்து அழியக்கூடியது. அது வந்து எப்பவுமே இருக்கும், இது வந்து அப்படி இல்லை. ஏன்னா கடவுள் வந்து என்ன பண்றாரு, 3 விஷயங்கள் பண்றாரு இல்லையா. மகாவிஷ்ணு படைக்கிறாரு, கொஞ்ச நேரம் வைக்கச்சு மெயின்டைன் பண்றாரு, அப்புறமா அழிஞ்சிடுறாரு. ஸோ இது வந்து அழியக்கூடியது. 2 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து அன்லிமிட்டெட், அளவுக்கு உட்படாதது. இது வந்து அளவுக்கு உட்பட்டது. ஓகேவா? அதனாலதான் நேச்சுரல் ரிசோர்ஸ் எல்லாம் நம்ம எடுக்க எடுக்க என்ன ஆகுது, குறைஞ்சிட்டே போகுது இல்லையா. அதுக்கு அடுத்தது வந்து அது டிட்டோரியேட் ஆகும். டிட்டோரியேஷன் ஆகாதது. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு வந்து என்னைக்குமே மாறாதது, அழியாதது. இது வந்து மாற்றங்கள் இருக்குது, அப்புறம் வந்து அழியக்கூடியது. எப்படி ஸ்ப்ரிங் ஆட்டம் சீசன் எல்லாம் வந்தா மாறிட்டே இருக்கு இல்லையா, அது மாதிரி இது. அது வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன். பட் இங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்ன, இம்பர்ஃபெக்ட். எல்லாருமே வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள். ஸோ அதனால எல்லாமே இம்பர்ஃபெக்ட். இந்த டிஃபரன்ஸ் எல்லாருக்கும் புரிஞ்சுச்சா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் அங்க இருக்கிற குணங்கள் பாத்தீங்கன்னா சத்வ குணத்துல தான், மோட் ஆஃப் குட்னஸ்ல மாத்திரம் தான் இருப்பாங்க. இங்க வந்து 3 குணங்களால ஆக்கப்பட்டிருக்கோம். ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நமக்கு எல்லாம் ஒரு லிமிட்டெட் பவர்ஸ் தான் இருக்கு இல்லையா. எங்கேயாவது போகணும்னா கூட நம்ம நிறைய பேரை டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஆட்டோ, இல்லை டிராவல் ஏஜென்சி, பஸ்ன்னு. அது மாதிரி அங்கெல்லாம் எப்படின்னா நினைச்சா எந்த இடத்துக்குலாம் போகலாம், என்னென்னலாம் பண்ணலாம். அது மாதிரி வந்து ஃப்ரீ டு கோ டு எனிவேர் அப்படின்னு சொல்லிட்டு ஆகம புராணத்துல சொல்லியிருக்காங்க. அப்புறமா சாங்கிய கவுண்டத்துல வந்து அங்க வெறும் குட்னஸ் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 7 டிஃபரன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சுச்சா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது இயற்கை கோகுலம் இல்ல, இந்த மேல இருக்கிற கோகுலத்திலயா மாதாஜி? என்ன மாதாஜி? 1 minute. இது ஆக்சுவலி கோகுலத்தோட டிஃபரன்ஸ் கொடுக்குறீங்களா? ஆஹா, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு மெட்டீரியல் வேர்ல்டு டிஃபரன்ஸ் கொடுக்குறேன். ஓகே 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 மாதாஜி. ஓகே. ஸோ இதுதான் மெட்டீரியல் வேர்ல்டுக்கு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸு. மாதாஜி இங்க பிக்சர் தெரியுதா மாதாஜி? உங்களை பார்க்க முடியுதா? கிளாரிட்டி இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ரொம்ப பிளண்டா தெரியுது, படிக்க முடிய மாட்டேங்குது மாதாஜி. ஓகே ஓகே, ஒரு நிமிஷம்.
இப்ப சொல்லுங்க மாதாஜி, கொஞ்சம் தெரியுதா? இப்ப தெரியுது. ஓகே. சோ இந்த இடத்துல பாத்தீங்க, ஓகே. சோ நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறது வந்து இந்த தாமரை பூ இருக்கு இல்லையா? ஓகே. ஒரு நிமிஷம் மாதாஜி, ஷேர் ஆக மாட்டேங்குது, ஒரு நிமிஷம். ஓகே, இப்ப தெரியுதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதா. சோ இததான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. சோ இந்த இடம் இருக்கு இல்லையா, இததான் வந்து கோலோக்ல விருந்தாவனம்னு சொல்றாங்க. 1000 இதழ்கள் கொண்ட தாமரை பூவு. அந்த நடுவுல எல்லோ கலரா இருக்கு இல்ல மாதாஜி, அதுதான் வந்து கரோலான்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. நடுவுல இருக்கும் இல்லையா, அந்த இடத்த வந்து கரோலான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்கதான் வந்து ராதா ராணி இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு இதழ்கள் இருக்கு இல்லையா, தாமரை பூ இதழ்களை, அதை சுத்தி இருக்கிற இதழ்களை வந்து அஷ்ட சக்கி இருக்காங்க. நம்ம பல மலரை எடுத்தா இமிடியேட்டா ஒரு இதழ்கள் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து அஷ்ட சக்கீஸ்க்கு சொல்றாங்க. யாராவது அஷ்ட சக்கீஸ் பேர் சொல்றீங்களா? லலிதா, லலிதா, விஷாகா, விசாகா, இந்துலேகா, சாந்தி, இந்துலேகா, சாந்தி இருக்கா? சாந்தி, அஷ்ட சக்கி இருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, அதுக்கு இருக்க இதழ்கள்லாம் வந்து வேறவங்க இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, இந்த ஷேப் வந்து எதை மாதிரி கம்பேர் பண்றாங்கன்னா, நம்ம கெமிஸ்ட்ரி எல்லாம் படிக்கும்போது பென்சின்னு சொல்லிட்டு ஒரு ஷேப்பை படிப்போம் இல்லைங்களா, எக்ஸகோனல் ஷேப்பு. ஹரே கிருஷ்ணா. எக்ஸகோனல் ஷேப் தெரியும் இல்லைங்களா, அந்த எக்ஸகோனல் ஷேப்ல தான் இருக்கும் அந்த இடம். ஓகேவா? சோ இதுக்குள்ள இருக்கிறவங்க வந்து யாரு புருஷான்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணரை வந்து புருஷான்னு சொல்றாங்க. ராதாராணியை வந்து பிரகிருத்தின்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராதாராணி வந்து பாத்தீங்கன்னா, மாயைக்கும் வந்து சக்தியா, சோர்ஸ் ஆஃப் சக்தியா இருக்காங்க. மாயையில வந்து நமக்கு தெரியும் 2 விதமான மாயை, அதாவது யோக மாயா அண்ட் மகா மாயா. ஓகேவா? சோ இந்த இடத்துடைய பெக்குலாரிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இங்க வந்து பிரேமானந்தா, மகானந்தா, ரசானந்தா, ரசங்கள் இருக்கிற எல்லா ரசங்களும் வந்து இங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எஸ்பெஷலி இந்த 5 பிரைமரி ரசாஸ் சொல்றேன் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா, யாராவது சொல்றீங்களா 5 பிரைமரி ரசாஸ்? சாந்தரச, சாக்கியரச, மாதுரிய ரச, வாத்சல்ய ரச, தாசிய ரச. ஸோ இந்த ரசங்கள் வந்து அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த வேர்ல்ட்ல, இந்த உலகத்துல வந்து இந்த ரசங்கள் எல்லாம் வந்து கலவையா இருக்கும் இல்லைங்களா, பர்ஃபெக்டா இருக்காது. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இந்த கோலாக்கலத்தை வந்து நம்மளுடைய புலன்களால வந்து பார்க்க முடியாது, நம்மளுடைய இருக்கிற மெட்டீரியல் சைஸை வச்சு பார்க்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த இடத்துல வந்து விரஜா நதியை வந்து சொல்றாங்க. ஓகே. பிரஜா நதியை வந்து சொல்றாங்க. மத்தாஜி எங்க விட்டீங்களோ அங்க இருந்து படிங்க.
வேற யாராவது ஒருத்தங்க படிங்க. யார் கையில தமிழ்ல இருக்கோ படிங்க. ஹரே படிக்கிறேன் கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வேற மாதாஜி. ஒருத்தங்க படிக்கிறேன் படிக்கட்டும் மாதாஜி. டர்ன்ஸ் எடுத்து படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி இருக்கா புக்கு? யார் கையில தமிழ்ல இருக்கோ படிங்க. எனக்கு இங்க கொஞ்சம் வெளியில இருக்கேன் மாதாஜி, கரண்ட் சரி இல்லாதனால சரி. ஓகே. டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அதனால படி. வேற யார் கையில தமிழ் இல்லையா? சரி, படிக்கட்டுமா மாதாஜி? தமிழ்ல இருந்தா படிங்க. கோலோகத்தில் நடத்திய லீலைகளை பகவான் கிருஷ்ணர் கோகுலத்தில் நடத்தி காட்டினார். நான் இந்த இயற்றிய பிரகத் பாகவதம் விருத்தா என்ற நூலில் சனாதன கோஸ்வாமி அவர்கள் விளக்கியுள்ளார்கள். ஆன்மீக உலகத்தில் பகவான் தன் செய்ததையே பூவுலகத்திலும் செய்கிறார். 6 காவியங்கள் என்ற நூலை ஸ்ரீல சீவ கோஸ்வாமி எழுதியிருக்கிறார். இதில் பாகவத சந்தர்ப்பா என்று ஒரு தலைப்பிலான காவியத்தில் ஒரு ஸ்ரீல சீவ கோஸ்வாமி அவர்கள் பிருந்தாவனம் பகவான் கிருஷ்ணரின் நிரந்தர இருப்பிடம் என்று கோலோகமும் கோகுலமும் ஒன்றே என்று கூறியுள்ளார்கள். தன் அளப்பரிய சக்தியால் கோலோகத்தை படைத்தவர் பகவான். கோகுலம் அவரது ஆன்மீக சக்தியின் ஒரு துளி. குருமதி படைத்தவர்கள் இந்த சரியாக அறிந்திடர் இல்லை. கோகுலத்திற்கு ஜடத்தன்மை புகட்டுபவர்கள் அறிவிலைகள் சூரியனின் மேகம் மறைப்பது போன்று இவர்களின் மதியனை பேதமை கொவ்வியிருக்கிறது. பகவான் மக்களில் மனதில் படித்திருக்கும் இந்த காரூரலை போக்க வல்லவர். கட்டுண்ட ஜீவன்களை அவரே விடுவிப்பவர். அத்தகு முழுமுதற் கடவுள் 1000 இதழ்கள் படைத்த கோகுலம் என்ற தாமரையில் சூலகத்தில் வீச்சு இருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யாராவது படிங்க மாதாஜி. அது ஆயிடுச்சு, ஸ்லோகம் 2ஓட மீனிங் ஆயிடுச்சு மாதாஜி. ஓகே ஓகே. ஸோ அதுதான் நம்ம படிச்சு பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இங்க வந்து இதை வந்து எதுல சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பிருகத் மிருதா இதுல வந்து யார் சொல்லியிருக்கிறது? ஹரே கிருஷ்ணா. சனாதன கோஸ்வாமி சொல்லியிருக்கார். ஸோ இங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் பாருங்க மாதாஜி, நம்ம பார்த்துட்டு ஒரு முறை பார்க்கலாம். பிருகத் பாகவதம் வந்து சனாதன கோஸ்வாமி சொல்றாரு. அதே ஜீவ கோஸ்வாமி பார்த்தீங்கன்னா பகவத் சந்தர்ப்பದಲ್ಲಿ சொல்றாரு. ஓகேவா? ஸோ இங்க வந்து நம்ம என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு மெட்டீரியல் வேர்ல்டு பார்த்தோம். அதுக்கு இதுக்கு இருக்கிற என்ன டிஃப்ரென்ஸ்ன்றதை பார்த்தோம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 இடம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டும் மெட்டீரியல் வேர்ல்டும் மீட் ஆகிற இடத்துல வந்து விரஜா நதின்னு ஒன்று இருக்கு. ஓகேவா? அந்த விரஜா நதி வந்து பாத்தீங்கன்னா பரவியோமான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பரவியோமான்னா அதை வந்து 2ஆ பிரிக்கிறாங்க மறுபடியும். அதாவது மேல இருக்கிற அப்பர் பாட்டை வந்து கோலோகல விருந்தாவனம் அங்க வந்து பாத்தீங்கன்னா பிரிடாமினன்ட் அந்த 5 ரசத்துல வந்து மெயினா இருக்கிறது வந்து மாதுரிய ரசம். கீழே இருக்கிறது வந்து வைகுந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க வந்து ஐஸ்வர்யம் இருக்கும், அங்க வந்து மாதுரிய காஞ்சுவல் லவ் இருக்கும். இங்க வந்து ஐஸ்வர்யங்கள் இருக்கும். அதனால நாராயணன் இருப்பாரு, அங்க வந்து கிருஷ்ணர் இருக்கார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐஸ்வர்யம் இருக்கிறதுனால இங்க வந்து நிறைய வைகுந்தான்னா என்ன பொருள் பாத்தீங்கன்னா அங்க வந்து ஆங்ஸைட்டியே இருக்காது, அதாவது கோபமும் இருக்காது, பயமும் இருக்காது. ஓகேவா? அதனால வைகுந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. த பிளேஸ் வேர் தெர் இஸ் நோ ஆங்ஸைட்டி அண்ட் ஃபியர். ஓகே. ஸோ அதுல வந்து நிறைய அப்பர் லோவர்னு இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒருத்தர் இருக்காங்க, மகாவிஷ்ணு நாராயணன் சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அதே இந்த கோலோகல பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் இருக்கிறதுனால அவருக்கு இன்னொரு பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா கோகுலேஸ்வரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இந்த விரஜா என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து நதி. ஓகே. இது வந்து ஸ்பிரிச்சுவல் ரிவர்னு சொல்றாங்க. எந்த ஒரு ஆத்மாவும் வந்து தன் உடம்ப விட்டு போன பிறகு அங்க ஒரு டிப் எடுத்துட்டு ஹோலி டிப் எடுத்துட்டு தான் மறுபடியும் அதனுடைய பயணத்தை தொடங்கணும்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நீர் எதனால ஆனதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுடைய வேர்வை இருக்கு இல்லையா, அவருடைய பர்ஸ்பிரேஷனால ஆனதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து 3 குணங்களும் இல்லைன்னு அப்படின்னும் சொல்றாங்க. ஓகே. அதுதான் இந்த விரஜா நதியோட முக்கியம். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வேற என்ன பாயிண்ட்ஸ் விட்டோன்றத பார்க்கலாம். அப்புறம் வந்து இந்த பௌதிக இங்க வந்து சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் வந்து ஒரு உதாரணத்தை சொல்றார். அதாவது நம்ம வந்து பிருந்தாவனத்துக்கு எல்லாம் போறோம், ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது நம்ம என்ன போவோம், பயபக்தியா நல்லா போவோம். அப்போ வந்து என்ன பண்ணுவோம், அங்க வந்து ஆன்மீகமா இருப்போம். இப்போ ஃப்ரீக்வெண்டா போக ஆரம்பிச்சு நம்ம என்ன நினைப்போம், அதுவும் ஒரு சாதாரண இடம்ன்ற மாதிரி நினைப்போம். அங்க இருக்கிற அந்த தெய்வீகமான நிகழ்ச்சிகள், இந்த கடவுள் பண்ண லீலைகள்லாம் வந்து நமக்கு மைண்ட்ல இருக்காது இல்லையா?
நம்மளுடைய பாவனைகள் வந்து மாறும். அப்படி மாறக்கூடாது. அதுக்கு வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து கடல்ல இருந்த நீர் எல்லாம் வந்து சூரியனுடைய வெப்பத்தால சேர்ந்து மேக கூட்டங்களா ஆகாயத்துல போய் இருக்கும் இல்லையா? அது அந்த யாரால அந்த மேக கூட்டம் ஆனது? சூரிய கதிர்களால இல்லையா? சூரியத்தின் வெப்பத்தால நீர் வந்து ஆவியாகி மேகங்களும் ஆனது. அந்த மேகம் போய் சூரியனை மறைக்க முடியுமா? முடியாது இல்லையா? அது மாதிரிதான் வந்து நம்ம போயிட்டு நம்மளுடைய பௌதீக கண்களால போயிட்டு அந்த இடத்த வந்து நம்ம நம்மளுக்கு தகுந்தவாறு எதையும் எடுத்துக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதான் இங்க சொல்றாரு பாருங்க. clouded vision apparently observes the sun as a covered by the cloud. சூரியன் எவ்வளவு அளவுக்கு வெளிச்சமா இருக்கு, அந்த மேகம் போயிட்டு மறைக்க முடியுமா அந்த சூரியனை? இல்ல தானே? சோ நம்ம வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள், நமக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு அதை போயிட்டு எதையும் நம்ம வந்து சென்ஸ் பண்ண முடியாது, டெசிஷன் எடுத்துக்கவும் முடியாது. அது ஏதோ ஒரு துண்டு நிலம் அப்படின்னு நினைக்க கூடாது. மதுரா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஒரு சின்ன நிலம், அது வந்து சாட்சாத் கோலோகல விருந்தாவனம் ஆன்மீக உலகத்துல எப்படி இருக்கோ அவ்வளவு அளவுக்கு புனிதமானது, திவ்யமானது. ஏன்னா கடவுள் அங்க வந்து நிறைய லீலைகள் பண்ணாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுதான் மத்தது இங்க சொல்லி இருக்கிறது. ஓகே, கன்க்ளூட் பண்றது என்ன ஜீவ கோசாமி கன்க்ளூட் பண்றாருன்னா, இட் இஸ் எ கோலோக விருந்தாவன எட்டர்னல் அபோர்ட் ஆஃப் கிருஷ்ணா. ஓகே, அங்கேக்கும் இங்கேக்கும் எதுவுமே டிஃபரன்ஸ் இல்ல. ஐடென்டிக்கலி ஒன் ஆல்தோ போத் ஆர் ஐடென்டிக்கல். இங்க இருக்கிறதுனால அது வந்து குறைவானது இல்லை. அங்க கடவுள் என்னெல்லாம் நினைச்சாரோ அது எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு வந்தார் இல்லையா? நதி, ரிவர் யமுனா, அப்புறம் கோலோகனா, ராதாராணி எல்லாருமே வந்தாங்க. ஓகே, ஸோ அதே தான் வந்து சனாதன கோஸ்வாமி பிருஹத் பாகவதமிருதத்துல சொல்றார். The final essence of book instruction என்ன கொடுக்குறாங்கன்னா, he displayed the pastimes in this land used to do in Goloka. அங்க என்ன பண்ணாரோ அதை பண்ணார் இந்த இடத்துல. ஸோ ஒரு டிஃபரன்ஸ் என்ன, அங்க வந்து டிஃபரன்ஸ் பிட்வீன் த டூ பிளேன்ஸ் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஓகேவா? அடுத்த ஸ்லோகத்துக்கு இந்த ஒரு ஸ்லோகம் இது ஒரு முறை வாசிடலாம் மாதாஜி. மாதாஜி மியூட்ல போங்க மாதாஜி. இப்போ இந்த ஸ்லோகத்தை வந்து ஒரு முறை வாசிக்கலாம். சஹஸ்ர பத்ர கமலம் கோகுலாக்கியம் மகத்பதம் தத் கர்ணிகாரம் தத் தாமா தத் அனந்தம்ச சம்பவாம். அதுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கு பொருள் புரிஞ்சுச்சிங்களா? சஹஸ்ரன்னா என்ன? சஹஸ்ர பத்ர கமலம். யாரா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. 1000 இதழ்கள் கொண்ட தாமரை. கோகுலாக்கியம்னா என்னது? கோகுலம். அது யார்? அங்க யார் இருக்கிறாங்க? பகவான் கிருஷ்ணர் இருக்காரு. அதனால அவருக்கு என்ன பேரு? சூப்பர், கோகுலேஸ்வரர். அந்த இடமோட தன்மை என்ன? அந்த இடம் என்ன மாதிரி இருக்கு, எங்க இருக்கு? தாமரைன்னு சொன்னோம். தாமரையில எங்க இருக்குது? தாமரை பூவினுடைய சூர்பையில இருக்கு, நடுவுல இல்லைங்களா? சூர்பையா? ஆமா. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. கோரலான்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் சொல்லலாம். அது வந்து தத்காரம் தத்தாமா, நிரந்தரமானது. இது வந்து யார் கிரியேட் பண்ணது? அதுதான் லாஸ்ட் லைன். யார் இதை வந்து கிரியேட் பண்ணது? அனந்தம்சா. யாரு? யாரு அதை குறிக்குது? பலராமர். பலராமர். சோ பலராமர் தான் வந்து இந்த ஸ்லோகத்தோட பொருள் புரிஞ்சிச்சு எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. போலாமா அடுத்ததுக்கு? போலாம். ஓகே, சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா 3வது ஸ்லோகம். கர்ணிகார மகத் யந்திரம் சத்கோணம் வஜ்ரகீலம் சத்தங்க சத்பதிஸ்தானம் பிரகிருத்திய புருஷேனச்ச. யாராவது இந்த 4 லைன்ஸ் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்ணிகாரம் மதத் யந்திரம் ஷட்கோணம் பிரஜகீலகம் ஷட் அங்க ஷட்பதி ஸ்தானம் பிரகிருதியா புருஷேனச்ச. ஹரே கிருஷ்ணா. சித்திரலேகா மாதாஜி இதை படிங்க. பிரேமானந்தா இல்லையா அவங்க? நான் படிக்கட்டுமா?
நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி, படிங்க. प्रेमानंद महानंद रसो नवस्थितं हि यत् ज्योतिरूपेण मनोन काम बीजेन संगतं. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் மறுபடியும். கர்ணிகாரம் மகத் யந்திரம். மகத் யந்திரம் என்ன மாதிரி ஷேப்ல இருக்கு? யந்திரம்னா வடிவம் இல்லையா? இந்த வந்து இந்த பூக்குடைய நடுவுல இருக்கிறது வந்து எந்த வடிவத்துல இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஷட்கோணம், அதாவது பென்சன் ரிங்னு நம்ம படிப்போம் இல்லைங்களா மத்தாச்சி? எக்ஸகோன் சொல்லிட்டு, சாரி, எக்ஸகோனல் ஷேப்னு சொல்லிட்டு படிப்போம் இல்லைங்களா? ஷட்கோணத்துல இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. வஜ்ர கீலம். ஓகே, வஜ்ர கீலம்னா என்ன? வஜ்ரன்னா என்ன நமக்கு தெரியும், டைமண்ட் இல்லையா? டைமண்ட், இட் இஸ் லைக் எ டைமண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சத் அங்க சத்பதி அப்படின்னா என்ன? சத் அங்கன்னா என்ன? 8 சிலபல் கொண்ட மந்திரம் இருக்கு. அது வந்து 6 சத்பதி, அதாவது 6ஆ பிரிச்சிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. பிரகிருத்திய புருஷேனச்ச, அங்க யார் இருக்கிறது? பிரகிருத்தியா, யாரு? ராதாராணிய குறிக்குது. புருஷேன, கிருஷ்ணரை குறிக்குது. இன்னொரு முறை சொல்லலாமா? ஹரே கிருஷ்ணா. கர்ணிகாரம் மகத் யந்திரம். ஸோ இங்க இருக்கிற இந்த நடுவுல பார்ட் ஆஃப் த லோட்டஸ் ஃபீட் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வடிவம் இருக்கு. அந்த வடிவம் என்ன மாதிரின்னு பாத்தீங்கன்னா ஷட்கோணம். ஓகே, எக்ஸகனல் ஷேப்ல இருக்கு. ஸோ லைக் எ டைமண்ட் மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. சத் அங்க 8, அதுல என்ன இருக்குது வேறன்னு பாத்தீங்கன்னா 8 வார்த்தைகள் கொண்ட மந்திரத்தை இருக்கு. ஷட்பதி 6 ஃபோல்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த ஸ்தானத்துல யார் இருக்காங்க? ஸ்தானம், அந்த இடத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 2 பேர். புருஷேன, அதாவது பகவான் கிருஷ்ணர். பிரகிருத்தியா, அதாவது ஸ்ரீமதி ராதா ராணி. ஸோ அந்த இடத்துல வேற என்னெல்லாம் இருக்கு? அந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா 3 விஷயங்களா சொல்றாங்க. அதாவது பிரேமானந்தா, அதாவது என்ன? ஆனந்தம் இருக்குது, அந்த வார்த்தையிலே பொருள் இருக்கு. மகானந்தா, அங்க என்ன இருக்குது? கிரேட் டிரான்ஸ்டென்டல், திவ்யமான விஷயங்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. ரசானந்தா, நம்ம சொன்னோம் இல்லைங்களா ஸ்டார்டிங்ல, பிரைமரி ரசாஸ் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இருக்கு. அப்புறம் ஜோதிர் ரூபேன மனுனா, ஜோதிர் ரூபேன மனுனா, இது எல்லாமே வந்து டிரான்ஸ்டென்டல் அப்படின்னு சொல்றாங்க. காம பீஜேன சங்கதம். காம பீஜன்னா நமக்கு தெரியும், பீஜன்னா என்ன? சீர் இல்லைங்களா? சங்கதம், இதெல்லாம் சேர்ந்து இருக்கு. ஓகே, ஸோ இதை வந்து எப்படி எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து தமிழ்ல படிங்க மாதாஜி யாராவது. ஹரே கிருஷ்ணா. உரை படிக்கட்டுமா மாதாஜி? தெய்வீக தாமரையின் சூலகத்தில் பகவான் கிருஷ்ணர் உரைகின்றார். இது ஒரு அருகோண உருவம். அவர் தம் உறைவிட கடவுளின் தலையாய அம்சம். வைரம் ஜொலிப்பது போன்று சுயம் பிரகாசமான பகவான் கிருஷ்ணர் அனைத்து சக்திகளும் மூலாதாரமாக ஜொலிக்கின்றனர். தெளிவுரை. பகவான் கிருஷ்ணர் தெய்வீக லீலைகள் இருவகையானது. தோன்றுவது, தோன்றாதது. பிருந்தாவனத்தில் மக்கள் கண்ணுக்கு தெரியும் வகையில் அவர் ஆற்றிய லீலைகள், அவரின் வெளித்தெரியும் லீலைகள். கோகுலத்தில் தெரியாத லீலைகள் கோலோகத்தில் தெரியும். அவர் விரும்பினால் கோகுலத்தில் தெரியும். கண்ணுக்கு தெரியாத லீலைகள் கண்ணுக்கு தெரியும். லீலைகள் விவரிக்கப்பட்டுள்ளன. கோலோக லீலை கண்ணுக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடலாம் மாதாஜி. இங்க வந்து பாத்தீங்கன்னா லீலாஸ் வந்து டிரான்ஸ்டென்டல் பாஸ்ட் டைம்ஸ் வந்து 2 விதமா பண்ணிருக்காரு. ஒண்ணு வந்து மேனிஃபெஸ்டட், இன்னொன்னு வந்து நான் மேனிஃபெஸ்டட். அதுல தமிழ்ல சொல்லுங்க மாதாஜி. தெரியக்கூடியது, தெரியாது, என்ன சொன்னீங்க? தோன்றுவது, தோன்றாதது. சோ இந்த தோன்றுவது, இந்த பாஸ்ட் டைம்ஸ் இந்த விருந்தாவனத்துல வந்து எப்படி இருக்குன்னா மேனிஃபெஸ்டட் லீலா, தோன்றுவதா இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் அவர் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, நம்மள மனிதர்கள்லாம் வந்து பார்க்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இன்கேஸ் கடவுள் வந்து இந்த இடத்துல வந்தா கூட பாத்தீங்கன்னா 4 விதமான ஜனங்க வந்து அவரை ஏத்துப்பார். 4 விதமான ஜனங்க வந்து நிராகரிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து தன்னுடைய லீலைகள் பண்ணா கூட அவருக்கு முன்னாடி முட்டாளா இருக்கிற மனுஷனால வந்து அதை வந்து அதை வந்து அங்கீகரிக்க பண்ண முடியாது, உணர முடியாதுன்றதை பார்த்தோம். இதுக்கு உதாரணம் யாரு? துரியோதனன் இல்லையா? அவருடைய விஸ்வரூபத்தை அவருக்கு முன்னாடி காமிக்கிறாரு இல்லையா? தூதுவராக போகும்போது அவரால் ரெகக்னைஸ் பண்ண முடியல இல்லையா? ஸோ அவர் மூடர்களா இருக்கிறாரு இல்லையா? அருவவாதிகள், இவங்கெல்லாம் வந்து நம்ப மாட்டாங்க இல்லையா? ஸோ அது அப்போ வந்து அந்த மேனிஃபெஸ்டட் லீலா வந்து அவருக்கு தெரியல. ஸோ இந்த இடத்துல நெக்ஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது தமிழ்ல வாசிங்க மாதாஜி.
non-manifestive Leela of Krishna is visible in Golakala and the same is visible to human eyes in Gokula. கண்ணுக்கு தெரியாத லீலைகள் கண்ணுக்கு தெரியும் லீலைகள் விவரிக்கப்பட்டுள்ளன. கோலோக லீலை கண்ணுக்கு தெரியாத கிருஷ்ண லீலை, கோலோக லீலை. இது ஜடத்தளத்திலிருந்து காணப்படுவது. இவ்வாறு கிருஷ்ண சந்தர்ப்பாவில் கூறுகிறார்கள் கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி. ஸோ இங்க கிருஷ்ண சந்தர்ப்பா 2 புக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? ஸ்ரீ கிருஷ்ண சந்தர்ப்பா அப்புறம் வந்து பிரம்ம சமீதை, இது 2 தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு எடுத்துட்டு போய் கொடுத்தாருன்னு அப்படின்றத பார்த்தோம். ஸோ அப்புறம் வந்து ரூப கோஸ்வாமி பாகவதாமிருதத்துல என்ன சொல்றாரு, அதை படிங்க மாதாஜி. ப்ரோக்ரெசிவ் டிரான்ஸ்டன்ட் இதையே பாவதாமிருதத்தில் உறுதி செய்கிறார் ரூப கோஸ்வாமி. கோகுலத்தின் தெய்வீக தோற்றமே கோலோகம், அதாவது கோகுலத்தின் கம்பீர தோற்றம் கோலோகம். பகவான் கிருஷ்ணரின் நித்திய லீலைகள் கோகுலத்தில் தெரியாவிட்டாலும் கோலோகத்தில் நிரந்தரமாக தெரியும். ஜீவன்கள் அறிய முடியாத லீலைகள் 2: வேதம் ஓதி துதிப்பது, மடை திறந்த வெள்ளமாக கிருஷ்ண பிரேமையை கொட்டுவது. கோலோகத்தில் அந்த பேருக்கு இருங்க ஒரு நிமிஷம். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாரு, எல்லா லீலைகளும் எல்லா நேரத்திலும் நடந்துட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் நிறைய யூனிவர்சஸே இருக்கு. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாருடைய ஒரு நாள்ல வந்து இந்த இடத்துல வந்து கிருஷ்ண அவதாரம் எடுத்துட்டு போயிட்டார் இல்லையா? அப்பன்னா அவர் இல்லைன்னா இந்த இடத்துல இல்லை, இங்க வந்தாரு 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த லீலைகளை இங்க பண்ணிட்டு போனாரு. இப்போ வந்து வேற யூனிவர்ஸ்ல பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அவர் வந்து நித்தியமா வந்து அவருடைய கோலோகலத்துல வந்து பண்ணிட்டே இருக்கிறார். உலகத்துல அவருடைய பாஸ்ட் டைம்ஸ் இல்லாம இருக்கிறது இல்லைன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, பட் நம்ம இருக்கிற இந்த பூலோகத்துல அவர் இல்லைன்றதுனால இல்லாம போகாது, வேற இருக்கிற யூனிவர்ஸ்ல பண்ணிட்டு இருக்காருன்றத தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா 2 விதமா புரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து மந்த்ரா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பான்டேனியஸ் லவ். ஸ்பான்டேனியஸ் லவ், ஸ்பான்டேனியஸ் அவுட்ஃப்ளோ ஃபார் த ஸ்பிரிச்சுவல் லவ் ஆஃப் கிருஷ்ணா. இந்த 2 விதத்துல அவர் வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. மந்திர ரூபம்னா எப்படின்னு பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரி பண்ணலாம்னா, நம்ம டெய்லி சாண்ட் பண்றோம், படிக்கிறோம், இதெல்லாம் வந்து டிரான்சிடென்டல் சவுண்ட் இல்லையா, சாண்டிங் வந்து அந்த மகாமந்திரம், அதை சொல்றாரு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் லவ் ஃபார் கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோலோகத்தில் கிருஷ்ணரின் வழிபாடு மறை சார்ந்தது. மற்ற தளங்களிலும் பல்வேறு மனநிலைகளிலும் நிகழ்த்தப்படும் லீலைகள் பல விதத்திலும் யதேச்சாதிகரமானது. எனவே சர்வார சிகி என்று அழைக்கப்படும். அதாவது கிருஷ்ணர் மீதான பக்தியை மடை திறந்த வெள்ளம் போல கொட்டுவது. இந்த ஸ்லோகம் 2 அர்த்தங்களை உணர்த்துகிறது. கிருஷ்ணரின் லீலைகள் மறை வாயிலாக உச்சரிக்கப்படும் போது அவை 18 ஆன்மீக எழுத்து வடிவில் உச்சரிக்கப்படுகின்றன. இந்த வெவ்வேறு 18 எழுத்துக்களும் பகவானின் ஒரே ஒரு லீலையை மட்டுமே குறிக்கின்றன. க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாகா என்பது அருகோண வடிவில் 6 வார்த்தைகளை உள்ளடக்கியது. ஒன்னு கிருஷ்ணா, அந்த 6 வார்த்தை. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து டிஃப்ரெண்ட், நம்ம 5 பிரைமரி ரசாஸ் சொன்னோம் இல்லைங்களா, அதுதான் வந்து இங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. டிஃப்ரெண்ட் பிளேன்ஸ் இன் டிஃப்ரெண்ட் மூட்ஸ். ஓகேவா? ஸோ ஒருத்தருடைய லெவலுக்கு ஏற்ற மாதிரி, ஒருத்தருக்கு மூடுக்கு ஏற்ற மாதிரி அங்கே வந்து பக்தி இருக்கும்னு சொல்றாங்க. அது வந்து எங்க இருந்து வருது பாருங்க, ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலிருந்து ஸ்பான்டேனியஸ் அவுட்ஃப்ளோ ஆஃப் த லவ் ஃபார் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. இந்த 18 டிரான்ஸ்டென்டல் லெட்டர்ஸ் இருக்கக்கூடிய ஸ்லோகம் எதுன்னு பாத்தீங்கன்னா இது ஒரே ஒரு லீலையில இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து கிளிம்னு ஆரம்பிக்கிறதுனால இது ஏதோ மந்திரம் தந்திரம்னு நம்ம நினைக்க கூடாது. எல்லாருமே வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பேப்பர் பென்சில் இருந்தா இந்த ஹெக்ஸாகன் ஷேப்ல வரைஞ்சிக்கோங்க. ஓகே, ஹெக்ஸாகன் ஷேப் வரைஞ்சிட்டீங்க. பென்சின் ரிங் இருக்கு இல்லையா, அந்த மாதாஜி இது தெரியுதா மாதாஜி நான் காமிக்கிறது? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, தெரியுது பாருங்க, என்ன தெரியுது இல்லையா? ஓகேவா, இருக்கு இல்லையா? இதுல வந்து நடுவுல தான் வந்து கிளிம், நடுவுல வந்து கிளிம். ஓகே, இப்போ ஒவ்வொரு பேரை சொல்றோம் பாருங்க, அது வந்து ஒவ்வொரு மூலையில போகுது. ஓகேவா, கிளிம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இந்த இடத்துல வந்து கிருஷ்ணா வருது,
நான் எழுதிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போ வந்து புரியும் உங்களுக்கு. கிருஷ்ணா கோவிந்தாய கோபி ஜன, அப்புறம் பார்த்தீங்கன்னா வல்லபாய ஸ்வா ஆ ஸ்வாஹா. ஸோ இங்கே காமிக்கிறேன் பாருங்க, நடுவில் வந்து கிளிம்மு. ஓகே, அந்த கிளிம்ல இருந்து மேலே இருக்கிற முனைக்கு போனீங்கன்னா கிருஷ்ணாய, அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் முனைக்கு வந்தீங்கன்னா கோவிந்தாய, அது கீழே வந்தீங்கன்னா கோபி ஜன, அது கோபி ஜன வல்லபாய. இது எப்பவுமே நம்ம ரெண்டும் சேர்த்து ஒரே பேரா தான் சொல்லுவோம், இங்க பிரிச்சிருக்காங்க. கோபி ஜன, அதுக்கு அடுத்தது வல்லபாய, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்வா ஸ்வா, அதுக்கு மேலே வந்து ஹா. ஸோ 6 முனைக்கும் வந்து ஒவ்வொரு பெயர்கள் இருக்கு. ஸோ அதை நம்ம சேர்த்து படிக்கும்போது நடுவில் வந்து கிளிம் இருக்கு இல்லையா. ஸோ இந்த கிளிம்ன்ற மந்திரத்தை வச்சு கிளிம் கிருஷ்ணாய, ரெண்டாவது வந்து கோவிந்தாய கோபிஜன வல்லபாய, ஐந்தாவது வந்து ஸ்வா ஆஹா அப்படின்னு பண்ணிக்கிறோம். கிருஷ்ணான்ற வார்த்தைக்கு நமக்கு எல்லாம் தெரியும் பொருள், ஆல் அட்ராக்டிவ், அப்சல்யூட்னு ட்ரூத்னு சொல்லிட்டு. கோவிந்தாய பசுக்களுக்கு இன்பத்தை அளிக்கக்கூடியவர், அப்புறம் இந்த புலங்களை திருப்தி பண்ணக்கூடியவர் கோவிந்தாய. அப்புறம் கோபி ஜன, கோபி ஸ்ரீகள், கோபாலர்களுக்கு வந்து பிரியமானவர்கள், ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றோம். வல்லபாய, வல்லபான்ற வார்த்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத் ஆஃப் கோபிஸ். நமக்கு வந்து ஈவன் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, we have to follow the footprints of கோபி ஸ்ரீகள் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. ஸோ அதுதான் பாத், வழி. ஓகே, ஸோ அப்புறமா ஸ்வா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜீவா. ஸ்வான்னா என்ன பொருள் பார்த்தீங்கன்னா ஜீவாத்மாக்களை குறிக்குது, ஜீவஸ்வரூபத்தை குறிக்குது. ஆகான்னா சேவை, கிருஷ்ணருக்கு இந்த ஜீவாத்மாக்கள்லாம் வந்து சேவை பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, இதுதான் இந்த 6 டிரான்சடென்டல் வேர்ட்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த பேராகிராஃப்ல என்ன வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து விதை வந்து என்ன பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் சீட் இஸ் கிளிம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் அந்த நடுவில் இருக்குன்றத சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது படிங்க மாதாஜி, வேற யாராவது படிங்க. எது மாத்தாது இந்த 6 குணம்? பேராகிராஃப். ஆமா மாதாஜி. அந்த ஆறு கூட வடிவில் 6 வார்த்தைகளை உள்ளடக்கி இருக்கு. அடுத்தது இந்த 6 கோணத்தில் நடுநாயகமானது, அதாவது நடு விதை. இந்த மாதிரி எண்ணத்துடன் கருத்தை ஆன்மீகத்தில் செலுத்துபவர் சுந்தர விஜன் போல் அறியக்கூடிய தத்துவத்தை அறிவான். ஸ்வ என்றால் கஷேத்திரஞ என்று அர்த்தம். தன்னை அறிந்தவன் கஷேத்திரஞன். ஹா தெய்வீக தன்மையை குறிப்பது. இந்த மந்திரத்திற்கு இம்மாதிரி அர்த்தம் கற்பித்தவர் ஸ்ரீஹரி பக்தி விலாசர். கிருஷ்ணரின் ஆன்மீக புலங்களாகிய லீலைகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகின்றவன் அவருக்கு பக்தி சேவை புரிதல் வேண்டும். பகவானுக்கே உரிய தெய்வீக சக்தி, தெய்வீக அறிவு, கலாச்சாரத்துடன் இதை செய்ய வேண்டும். கிருஷ்ணஸ்வரூபா, கிருஷ்ணரின் அசல் வடிவம். 2 கிருஷ்ணஸ்ய சின்மய பிரஜ லீலா விலாச ஸ்வரூபா, அதாவது பிரஜ பூமியில் கிருஷ்ணர் புரிந்த தெய்வீக லீலைகள். 3 தத் பரிகார கோபிஜன ஸ்வரூபா, அதாவது இடையர்கள் குல ஆடவர் பெண்டிரும் அவருக்கிருந்த உறவு. 4 தத் வல்லபா, பிரஜபூமி பிரஜ பூஜி கோபியர் போல் முழுவதுமாக தரநடைதல். 5 சுத்த ஜீவசிய சித் ஞானம் ஸ்வரூபா, தூய ஜீவாத்மாவின் ஆன்மீக அறிவின் அசல் தன்மை. 6 சித் பிராகிருதிர், அர்த்தாத் கிருஷ்ண சேவ ஸ்வரூபா, கிருஷ்ணருக்கு செய்யும் ஆன்மீக தொண்டின் அசல் தன்மை. சுருக்க சொல்லில் முழுமையாக சரணடைவதே, அதுவும் கோபியர் பாணியில் மிக சிறந்தது என்று பரிந்துரைக்கப்படுகிறது. கோலோகத்தின் அல்லது கோகுலத்திலோ மந்திரம் மூலமாக போற்றப்படும் பகவானின் லீலைகள் படிப்படியாக கட்டுக்கடங்காத பக்தி பெருக்காக நாளடைவில் பேரிட்டெழும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாங்க, இந்த வேர்ட் ஸ்வா அப்படின்னா என்ன, கஷேத்திர. நம்ம படிச்சிருக்கீங்களா பகவத்கீதையில கஷேத்திரக்ன இல்லையா, அந்த சரீரத்தை வந்து சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கஷேத்திரக்ன, உடல் மற்றும் உடலை வந்து
who is ruling the person இல்லைங்களா, who is ruling that body. ஆமாம், அப்புறம் வந்து கட்டுப்படுத்தாளர்ன்றதை பார்த்துருக்கோம் இல்லைங்களா. ஹான்ற இடத்த வந்து டிரான்சென்டென்டல் நேச்சரை வந்து குறிக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எதனோட ஒத்து சொல்கிறாங்கன்னா ஸ்ரீ ஹரிபக்தி விலாசத்துலேயும் சொல்லியிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த ஒவ்வொரு விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலைங்க. கிருஷ்ண ஸ்வரூப்பான்னு என்ன சொல்கிறாங்க, த ப்ராப்பர் செல்ஃப் ஆஃப் கிருஷ்ணவை தான் கிருஷ்ண ஸ்வயம் ஸ்வரூப்பா கிருஷ்ணர் வந்திருக்காருன்றத சொல்கிறாங்க. கிருஷ்ணஸ்ய சின்மயா பிரஜலீல விலாச ஸ்வரூப்பா, அதாவது அவர் பண்ண பிரஜ லீலைகள், பிரஜ லீலை பிருந்தாவன லீலைகளை வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது தத் பரிக்கர கோபி ஜன, அவருடைய அப்பவும் யாரோட இருந்தாங்க, அவருடைய ஸ்பிரிச்சுவல் அசோசியேட்ஸ் யாரு, கோபி ஸ்ரீகள் அண்ட் கோபாஸ் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து என்னவா இருந்தாங்க, மாடு மேய்க்கும் சிறுவர்களா இருந்தாங்கன்றத பார்த்தோம். தத் வல்லப, அப்போ அவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் சரண்டர்டாக இருந்தாங்க இல்லையா. செல்ஃப் சரண்டர்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்தியில் வந்து 2 விதமான பக்தி இருக்குன்றத நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வைதி சாதனா பக்தி, இன்னொன்று வந்து ராக அனுகா பக்தி. வேதங்களை சொல்லி இருக்கிறத வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கிறது வந்து வைதி சாதனா பக்தி. தானாக நமக்கு வந்து ஒருத்தருடைய ஆச்சாரியர்களை பாத சுவடுகளை பண்ணி வர்றது வந்து ராகானுகா பக்தி. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து என்ன இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் வந்து அவங்களுக்கு நிறைய இருக்கு, பக்திகள் வந்து இருக்கு சரியா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தத்வல்லபா இந்த வேர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து we have to follow the self-surrender to Krishna in the footsteps of spiritual milkmaids அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டாள் தாயார் கூட சொல்றாங்க, ஆயர்குலர் சிறுமிகள் அப்படின்னு சொல்லிட்டு, கூடாரை வெல்லும் கோவிந்தா சீர் கோவிந்தா. சித்திரலேகா மாதாஜி அந்த ஸ்லோகம் வருதா, ஒண்ணுமே தெரியாது எங்களுக்கு, நாங்கெல்லாம் வந்து மாடு மேய்க்கும் சிறுவர்களா இருக்கும், மாடு மேய்க்கும் குளத்துல பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா. அப்படியாப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபுட் ஸ்டெப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுத்த ஜீவசிய சித்து சொருப்பு, அதாவது ஞானம். யார்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா த ட்ரூ நேச்சர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் ஆஃப் அன்அலாய்டு இண்டிவிஜுவல் சோல்ஸ், தூய பக்தர்கள் கிட்ட இருந்து தான் வந்து இந்த இது வருது, பக்தி வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க வந்து யாரை குறிப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா வந்து சாட்சாத் பகவானை கண்ணுக்கு கண்ணா பார்க்குறாரு. அவர் சொல்லி இருக்கிற இந்த ஸ்லோகத்து மூலயமா நம்ம என்ன பண்றோம், அவர் சொல்ல இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை வச்சு நம்ம அந்த கோலோகல விருந்தாவனத்தை வந்து விஷுவலைஸ் பண்ணுறோம் இல்லைங்களா. அதுக்கு அடுத்தது 6th பாயிண்ட் என்ன சொல்றாரு, சித் பிரகிருதி அர்த்தாத் கிருஷ்ண சேவ ஸ்வபா, அதாவது ட்ரூ நேச்சர் ஆஃப் transcendental service to Krishna is the historic relation is established on the awakening of one's pure cognition. நம்ம பரமாத்மான்றத உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு ஜீவாத்மான்னு என்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன், நான் இந்த சரீரம் இல்லைன்னு போது ரியலைஸ் பண்ணிட்டேன், நமக்கும் அவருக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா. ஸோ அதுக்கு அடுத்தது அந்த ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் ஆகணும்னா ரசா வச்சு பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன இருக்கணும், செல்ஃப் சரண்டர் ஆகணும். ஓகே, செல்ஃப் சரண்டர் இருந்தால் தான் அதை பண்ண முடியும். அதுக்கு வந்து நமக்கு வந்து ஃபால்ஸ் ஈகோ இருக்கக்கூடாதுன்றத சொல்றாங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி பண்ணணும்னா அதுக்கு வந்து மெடிடேட்டிவ் ப்ராசஸ், அதை மெடிடேட் பண்ணி அந்த மந்திரத்தை மேலே மெடிடேட் பண்ண என்ன ஆகுதுன்னா we will reach the perfection. ஓகே, பெர்ஃபெக்ஷன் ஆகி அப்புறம் வந்து நமக்கு என்ன கிடைக்குது, ஜோதி ரூபேன மனுனா. The transcendental meaning is expressed in the mantra, means by which on the transcendental desire of love for Krishna and the service of Krishna is being added, one is established in the eternal love of Krishna. So நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் இங்க என்ன நடந்தோ நம்ம ரியலைஸ் பண்ணோம், we are part ஆஃப் கிருஷ்ணான்றதை. அதுக்கு பிறகு அந்த மந்திரங்கள் மேலே மெடிடேட் பண்ணோம். மெடிடேட் பண்ண பிறகு நமக்கு என்ன ஆகுது, we'll get into the relation. ஓகே, என்ன ரிலேஷன் வருது, ஏதாவது ஒரு ரசங்களை எடுத்துட்டு we have to in the mood of service to Krishna is ஆட் ஆகுது. அப்போ வந்து என்ன ஆகுது, எட்டர்னல் லவ் ஃபார் கிருஷ்ணா வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. இது வந்து நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுவாங்க, பட் கிடைக்கிறது வந்து ஒருத்தர் இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து எப்பவுமே எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சச் எட்டர்னல் பாஸ்ட் டைம்ஸ் ஆர் எட்டர்னலி மேனிஃபெஸ்டட் இன் கோலோகான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது இந்த லாஸ்ட் ஸ்லோகம், தத் கிஞ்சல்கம் தத் அம்சானா தத் பத்ராணி ஸ்ரீயாம் அப்பி. ஓகே, யாராவது டிரான்ஸ்லேஷன் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. வதவுரை. கோகுலம் என்ற நிரந்தர சாம்ராஜ்யத்தின் அருகோண வடிவிலான தாமரையின் சூலகம் கிருஷ்ணர் வாசம் செய்யும் இடம். இந்த தாமரையில் இதழ்கள் கோபியரின் இருப்பிடங்கள் மலருக்கு இதழ் போன்றது. கோபியர் கிருஷ்ணரின் பிரிக்க முடியாத அம்சம். பல மதிர் சுவர்கள் போல் இதழ்கள் பட்டொளி வீசுகின்றன. இத்தாமரையில் நீட்டு கொண்டிருக்கும் இலைகள் கிருஷ்ணரின் காதலி ராதிகாவின் ஆன்மீக இருப்பிடம். தெளிவுரை. தெய்வீக கோலகம் தாமரை வடிவிலானது. நிரந்தர உலகம் ஒரு அருகோணம். இந்த தாமரையின் மையத்தின் ராதையும் கண்ணனும் 18 எழுத்துக்களான அடங்கிய மந்திரத்தில் பொதிந்துள்ளனர். சித் சக்தியிலிருந்து வெளியேறும் உருவங்கள் அவர்களுடன் இந்த மையத்தில் உரைகின்றன. ராதா கிருஷ்ணா மூல காரணம் அல்லது விதை கோபால தாபனி சொல்வது போல் ஓங்கார என்று சர்வசக்தி கோபாலனையும் அவரது வல்லமையும் குறிக்கும். கிளீம் என்பது ஓம்காரம் போன்றே என்பது. எனவே காம பீஜா அல்லது எல்லா காதலுக்கும் ஆதி காரணம் ராதா கிருஷ்ணாவே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பண்ணிக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தட் கிஞ்சலம், அதாவது இங்க வந்து எதை குறிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா தாமரை பூ போல அந்த இதழ்கள் இருக்குல்ல, கிஞ்சலம்னா இதழ்கள். தத் அம்சானா கிருஷ்ணருடைய அங்கங்கள், பிராக்மெண்டல் போர்ஷன்ஸ். அங்கெல்லாம் யார் இருக்காங்க? இந்த இதழ்கள்லாம் யார் இருக்காங்க? நடுவில் கிருஷ்ணர் இருக்காரு அந்த எக்ஸகன் ஷேப்ல வந்து. அதை சுற்றி இருக்கிற இதழ்கள்லாம் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஃப்ராக்மெண்டல் போர்ஷன்ஸ். யார் அதுன்னு பார்த்தீங்கன்னா ராதாராணி. ராதாராணியோடைய சகிகள் இருக்காங்க இல்லையா, மஞ்சரிஸ்ன்னு சொல்கிறேன் இல்லையா, அஷ்ட சகிஸ், அவங்க இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. தத் பத்ராணி ஸ்ரீயம் அப்பி. பத்ராணின்னா பத்திரம்னா என்ன நமக்கு தெரியும், இலைகள் இல்லையா. ஸ்ரீயம், இங்க வந்து கோபி ஸ்ரீகள் இருக்காங்க. கோபி ஸ்ரீகளுடைய தலைவி யாரு? ஸ்ரீமதி ராதா ராணின்றதான் இங்க இடத்துல சொல்றாங்க. ஸோ அந்த இதழ்கள் வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த எக்ஸகன் வந்து டைமண்ட் ஷேப் மாதிரி இருக்கும்னு சொன்னேன். சாரி, எக்ஸகன் ஷேப்ல அங்க கிருஷ்ணர் வந்து டைமண்ட் எப்படி வந்து ஜொலிக்குமோ அது மாதிரி இருக்கிறாருன்னு சொன்னோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இதழ்கள் வந்து ரொம்ப ஷைனிங்கா இருக்கு. எப்படி ஒரு கட்டிடத்துக்கு வந்து சுவர்கள் வந்து மதில் சுவர்கள் இருக்கோ அது மாதிரி வந்து அந்த இதழ்கள் வந்து ரொம்ப அழகா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இதழ்கள் லீவ்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லீவ்ஸ் அங்க இதழ்கள் சொன்ன இங்க லீவ்ஸ் வந்து கார்டன் லைக் அ தாம். ஸோ இதை சுத்தி இருக்குது, இந்த மலரை சுத்தி இந்த இதழ்கள்லாம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, மித்ததெல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து மூல காரணம் விதை யாரு? ராதா கிருஷ்ணர் இஸ் அ பிரைமரி காஸ். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல க்ளீம் என்ற வார்த்தை யூஸ் பண்ண, அதுதான் நடுவில் வச்சு யூஸ் பண்ணோம். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓங்காரம். அதுதான் வந்து பீஜையா இருக்கு, மந்திரங்களுடைய பீஜையா இருந்து எல்லா சப்தமும் அதுல இருந்து தான் வருதுன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா. ஸோ இதனால ஆல் பவர்ஃபுல் கோபால அண்ட் இஸ் பொட்டன்சி என்றதை குறிக்குது அந்த மந்திரம். ஆல் பவர்ஃபுல் கோபாலா அண்ட் இஸ் பொட்டன்சி. ஸோ இப்போ இன்னைக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து கோகுலேஸ்வரான்ற ஒரு வார்த்தையை பார்த்தோம், அப்புறம் வந்து கோபாலான்ற ஒரு வார்த்தையை பார்த்துருக்கோம் இந்த இடத்துல. ஓகேங்களா? ஸோ அந்த நடுவில் வந்து கிருஷ்ணர் இருக்காரு, கிருஷ்ணரை சுற்றி இதழ்கள், அதில் வந்து கோபி ஸ்ரீகள் இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம் இந்த இடத்துல. ஒரு முறை இந்த ஸ்லோகத்தை வந்து மாத்திரம் வேர்சஸ் மாத்திரம் பார்த்துக்கலாமா மாதாஜி? 3, 4. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் யாராவது கர்ணிகாரம் மகத்யந்திரம் ஷட்கோணம் வஜ்ரகீலகம் ஷட் அங்க ஷட்பதி ஸ்தானம் பிரகிருத்யாய புரீஷண ச பிரேமானந்த மகானந்த ரசோ நவஸ்திஹி யத் ஜோதி ரூபேண மனோன காம பீஜேன சங்கதம். ஹரே கிருஷ்ணா. தத் கிஞ்சல்கம் தத் அம்சானம் தத் பத்ராணி ஸ்ரீயம் அபி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த 2, 3, 4 ஸ்லோகம் புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. புரிஞ்சிச்சு மாதாஜி. நம்ம இன்னைக்கு இதோட ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு இதோட நிறுத்தலாம் மாதாஜி. வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேவதி மாதாஜி, நீங்க எல்லாம் தமிழ்லயும் வச்சிருக்கீங்க பிரம்ம சமுதாய்?